Good morning students. நம்ம class 4 ஓட maths subject பார்க்க போறோம். So mathsல நம்ம இந்த classல try thisல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். So இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா can we fill a circle with square tiles. So நம்ம கிட்ட ஒரு question கேட்டிருக்காங்க. என்னன்னா இந்த circle வந்து square tiles வச்சு fill பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காங்க. No, we can't fill a circle with square tiles because circle is curved figure. So circle வந்து ஒரு curved figure அப்படின்றதுனால கண்டிப்பா இத square shape வச்சு நம்மளால fill பண்ண முடியாது இல்லையா? So அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் 1.2 என்னதுன்னா இங்க இருக்கிற ஷேப்ஸை வந்து அப்ராப்ரியேட் டைல்ஸ் வச்சு நம்ம ஃபில் பண்ண போறோம். ஸோ டைல்ஸ் என்னென்ன இங்க கொடுத்துருக்காங்களா, ஸோ இந்த டைல்ஸ் வச்சு இதுல என்னென்ன ஷேப்ஸ், ஸோ இங்க ரெக்டாங்கிள், இந்த மாதிரி ஸ்கொயர், ரெக்டாங்கிள், இங்க என்னென்ன ஷேப்ஸ் இருக்கோ என்ன வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை வச்சு நீங்க ஃபில் பண்ணணும். ஸோ நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க வீட்டில் ஒரு நோட் எடுத்து இங்க வந்து ஸோ இங்க ஒரு ரெக்டாங்கிள் வச்சு இதை ஃபில் பண்ணலாம். நெக்ஸ்ட் 2 ஸ்கொயர் வச்சு ஃபில் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒரு ரெக்டாங்கிள் ஒரு ஸ்கொயர் வச்சு ஃபில் பண்ணலாம். அப்போ இந்த இடம் காலியா இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு ரெக்டாங்கிள் வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி என்னென்ன ஷேப்ஸ் வச்சு இதை ஃபில் பண்ண முடியும் அப்படின்னு பாருங்க. ஸோ இந்த 2 ஆப்ஜெக்டையும் நீங்க இந்த ஷேப்ஸ் எல்லாம் வச்சு ஃபில் பண்ணி எனக்கு சென்ட் பண்ண போறீங்க. ஸோ இதான் இந்த கிளாஸோட ஆக்டிவிட்டி. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, ஸோ எந்த டைல்ஸ் வந்து இங்க இந்த ஆப்ஜெக்டை ஃபில் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ என்னன்னா இது வந்து 15 சென்டிமீட்டர், ஓகேயா, இது வந்து 10 சென்டிமீட்டர். ஸோ இதுல வந்துட்டு இதை நம்ம ஃபில் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ 3, 6, 9, 12. ஸோ ஒரு 3, 6, 9 1 3 இல்ல 4 தான் வைக்க முடியும். ஸோ அப்போ 15க்கு இது வராது இல்லையா. ஸோ நெக்ஸ்ட் என்னது, ஸோ நீங்க என்ன பண்ணலாம்னா 5 வைக்கலாம். ஸோ 5 ஆர் நீங்க 2 வச்சா கூட 15 வராது, ஏன்னா இது ஆட் நம்பர், கண்டிப்பா 14 வரைக்கும் தான் வரும். ஸோ இது பண்ணீங்கன்னா 3 வைக்கலாம். ஸோ 5, 10, 15. ஸோ அதே மாதிரி இங்க 2 இருக்கா. ஸோ 2, 4, 6, 8, 10. ஸோ உங்களோட தேர்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட். ஸோ நெக்ஸ்ட் இப்போ அதே மாதிரி which shape can you use to fill the space given below and fill the following table. ஸோ இப்போ இந்த இதில் வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா ரெக்டாங்கிளோ ஸ்கொயரோ ஒரு பேரலோகிராம் வாட் எவர் உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ ஸோ அதை வச்சு நீங்கள் இங்கே பிக்சர்ஸ் ட்ரா பண்ணி இந்த ஸ்பேஸை ஃபுல்லாக ஃபில் பண்ண போறீங்க. நீங்கள் ட்ரா பண்ணுறத கலர் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணலாம். ஸோ இது வந்து செகண்ட் ஆக்டிவிட்டி. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் 3D ஆப்ஜெக்ட்ஸ். ஸோ 3D ஆப்ஜெக்ட்ஸோட ப்ராப்பர்ட்டிஸ் பற்றி பார்க்க போகிறோம். கிரியேட் 3D ஆப்ஜெக்ட்ஸ் யூசிங் clay or paper folding. A plain 2-dimensional shape that can be folded to form a 3D-dimensional shape is called a net. Nets are used to make floor maps of houses, layout planes of buildings, bridges and so on. So என்ன சொல்றாங்கன்னா ஒரு plain 2-dimensional shape இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் வந்து ஃபோல்ட் பண்ணி நம்ம 3-dimensional ஷேப் பார்க்குறோம். ஸோ அதுக்கு பேர் நெட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெட் நம்ம என்னென்னத்துக்குலாம் யூஸ் பண்ணுவோம்னா ஃப்ளோர் மேப் செய்யறதுக்கு ஒரு ஹவுசஸ்க்கு, அண்ட் லே அவுட் பிளேன்ஸ் ஃபார் பில்டிங்ஸ் அண்ட் பிரிட்ஜஸ். ஸோ அந்த மாதிரி. ஸோ இது வந்து 2D ஆப்ஜெக்ட்ஸ்லேருந்து 3D ஆப்ஜெக்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் நெட். ஸோ கியூபோட ப்ராப்பர்ட்டி என்னன்னா கியூப் ஹேஸ் 6 plane faces, 12 edges and 8 vertices. All the 6 faces are equal. ஸோ கியூப்ல வந்து 6 faces இருக்கு, 12 edges இருக்கு and 8 vertices இருக்கு. ஸோ இதில் இருக்கிற எல்லா 6 facesமே ஈக்குவல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் டைஸ், ஐஸ் கியூப்ஸ், பில்டிங் பிளாக்ஸ் அண்ட் ரூபிக்ஸ். ஸோ இதெல்லாம் தான் வந்து கியூப்ஸோட எக்ஸாம்பிள். So next one, the cuboid. A cuboid has 6 plane faces, 12 edges and 8 vertices. Its opposite faces are equal. So என்ன சொல்றாங்கன்னா cuboid வந்து 6 plane faces இருக்கான், 12 edges இருக்கான் and 8 vertices இருக்கான். So the opposite sides வந்து ஈக்குவலா இருக்குமா. And cuboid ஓட எக்ஸாம்பிள்ஸ் என்னன்னா மேட்ச் ஸ்டிக். ஸோ மேட்ச் ஸ்டிக் வந்து ஒரு எக்ஸாம்பிள், மேட்ச் பாக்ஸ் வந்து ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பிரிக்ஸ் எடுத்துக்கலாம், எரேசர் எடுத்துக்கலாம் அண்ட் புக், டூத் பேஸ்ட் பாக்ஸ்லாம் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து எக்ஸாம்பிள்ஸ் எதுக்கு, கியூபாய்டுக்கு. ஸோ இப்போ வந்து கியூபாய்டு அதோட ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தோம் இல்லையா. ஸோ இதோட இந்த கிளாஸ் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பேலன்ஸ் பார்ட் பார்க்கலாம். தேங்க்யூ.